Hi, I am Dr. Kovarthini, cosmetic surgeon from Ko Cosmetic Surgery Centre. Tummy tuck surgery பண்ண வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹெர்னியாவும் சேர்ந்து இருக்கும். அவங்களுக்கு அது அம்பிளிக்கல் ஹெர்னியாவாகவும் இருக்கலாம், அல்லது வேற இடத்துலையும் ஹெர்னியா இருக்கலாம். அப்டமன், லோயர் அப்டமன்லையோ அப்பர் அப்டமன்லையோ அந்த மாதிரி இருக்கலாம். மெயினாக அவங்க என்ன கேட்பாங்கன்னா, உங்களுக்கு டாக்டர் டம்மி டக் சர்ஜரி பண்ணுறோம், அந்த ஹெர்னியாவையும் சேர்த்து கரெக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே வருவாங்க. தாராளமாக நம்ம இந்த ஹெர்னியாவை டம்மி டக் சர்ஜரியோட சேர்த்து கரெக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது இதில் நமக்கு டபுள் பெனிஃபிட் என்னென்னா, ஹெர்னியாவும் கரெக்ட் ஆகும், ப்ளஸ் நம்மளுக்கு அப்டமனும் டம்மி டக் சர்ஜரி பண்ணதுனால நல்ல ஷேப் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்பிளிக்கல் ஹெர்னியா இருக்கும். அம்பிளிக்கல் ஹெர்னியாங்கிறது என்னென்னா, அந்த அப்டமனுக்குள்ளே இருந்து அந்த அப்டாமினல் கண்டென்ட்ஸ் த்ரூ த அம்பிளிக்கஸ் ஸ்டாக் வழியாகவே ப்ரொட்ரூட் ஆகிட்டு வரும். அது அவங்களுக்கு சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு டெலிவரிக்கு முன்னாடியே கூட அந்த அம்பிளிக்கல் ஹெர்னியா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க டெலிவரி அந்த மாதிரி ஆகும்போது அந்த அம்பிளிக்கல் ஹெர்னியா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணலாம். நம்ம அம்பிளிக்கஸ் சேவ் பண்ணி அந்த அம்பிளிக்கல் ஹெர்னியாவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். அதர்வைஸ் நம்ம அந்த அம்பிளிக்கஸை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போது டாக்டர் இந்த அம்பிளிக்கஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோன்னா அம்பிளிக்கஸ் இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலாம்னா, அழகாக டம்மி டக் சர்ஜரி பண்ணும்போது ஆர்டிஃபிஷியல் அம்பிளிக்கஸ் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இருக்கிற அம்பிளிக்கல் ஹெர்னியாவை நம்ம அம்பிளிக்கல் ஸ்டாக்கோட சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்னை நம்ம டம்மி டக்கில் எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின்னோட அம்பிளிக்கஸும் போயிடும். அப்போ நம்ம அனட்டாமிக்கல் பொசிஷனில் எந்த இடத்துல அம்பிளிக்கஸ் இருக்கணும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணி அந்த இடத்துல அழகாக நம்ம ஸ்கின்னை எக்ஸசைஸ் பண்ணி அம்பிளிக்கஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். அதனால் அம்பிளிக்கல் ஹெர்னியா இருக்கிறவங்க டம்மி டக் சர்ஜரி பண்ணோன்னா நம்மளுக்கு அம்பிளிக்கஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணிவிடுவாங்க, அம்பிளிக்கஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. மற்ற இடத்துல லோயர் அப்டமனில் வேறு எங்கே ஹெர்னியா இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் தாராளமாக நம்ம டம்மி டக் சர்ஜரி பண்ணும்போது கம்பைன் பண்ணி ஹெர்னியாவை கரெக்ட் பண்ணிக்கலாம். அதை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஏதாவது ஒரு சிலர் கேட்பாங்க, மெஷ் எல்லாம் வைக்க வேண்டி இருக்குமா டாக்டர் அந்த ஹெர்னியாவை கரெக்ட் பண்ணால் அப்படிம்பாங்க. நம்ம மெஷ் வைக்க தேவையில்லை. அழகாக அந்த ரெக்டஸ் அப்டாமினஸ் மசில்னு இருக்கும், அதையே நல்ல டபுள் பிரஸ்டிங் பண்ணி அந்த இடத்துல நல்ல ஸ்ட்ரென்த்தன் கொடுத்துட்டு நம்ம மெஷ் வைக்க தேவையில்லை. அது இல்லாமலே நம்ம டம்மி டக் சர்ஜரி பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஆல்.